நித்தியமானது. நம்ம இறந்த பிறகு ஆத்மா வந்து நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுத்துக்கொள்ளும். அல்லது நம்ம தூய பக்தியில இருந்தோம்னு சொன்னா நிச்சயமா நம்ம கோலோக விருந்தாவனம் செல்வதற்கு வாய்ப்பு உள்ளது. நம்முடைய பிறப்பினுடைய தத்துவமே என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட் கிருஷ்ணா. நாம நிச்சயமா அவர்கிட்ட தான் நம்ம போகணும். அதுதான் நம்முடைய நோக்கம். இந்த விஷயத்தை 7 தத்துவ ஞானிகள் வலியுறுத்துறாங்க. கௌதமர், கணாதர், கபிலர், யக்னவல்யர், சாண்டில்யர், வைஷ்ணவாரர், வியாசதேவர். அப்புறம் இந்த இயற்கை கிருஷ்ணாவுடைய அறிவின் அரசன், ஞானத்தின் சாரம், தூய பக்தி தொண்டு, இந்த மாதிரி நிறைய. அப்ப இந்த இடத்துல நவவித பக்தி முக்கியம். பௌதிக உலகில் வந்து பிறப்பு இறப்பு வந்து பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு புரிவது நம்பிக்கை. இந்த நவவித பக்தின்னு சொல்லும்போது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். அப்புறம் வந்து அனைத்தும் எனது அசந்திய சக்தி, அதாவது மாய சக்தி பகவானில் தோன்றியது. பகவான் எங்கும் பரவியுள்ளார். நாம் நமது பௌதீக புலன்களால் பகவானை காண முடியாது. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எப்போதும் ஆகாயத்தில் உள்ளது. அதுபோலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளதை அறிவாயாக. இந்த இடத்துல காற்று ஆகாயம். காற்று தான் சக்தி, ஆகாயம் பகவான். கல்பத்தின் முடிவில் அந்த பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்லாம் நிறைய சொன்னீங்க. 311 ட்ரில்லியன் 40 பில்லியன் பூமி வருடங்கள் இந்த பிரம்மாவின் வாழ்நாள். அதெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம மறுபடியும் போயிடுவோம் சொல்லியிருக்கோம். மகாவிஷ்ணு, காரணோதக சாய் விஷ்ணு, அண்டங்கள் கர்ப்போதக சாய் விஷ்ணு, பிரபஞ்சம் க்ஷீரோதக சாய் விஷ்ணு. ஒரு கிளாஸ் நான் அட்டன் பண்ணல பிரபுஜி. 1917 பார்த்தீங்கன்னா குழப்பமடையாத மகாத்மாக்கள் அவர்கள் எப்பொழுதும் கிருஷ்ணரின் பாதுகாப்பில் இருக்கிறார்கள். 9.17 தந்தையும் நானே தாயும் நானே காப்பவன் பாட்டனார் அறியப்படும் பொருள் தூய்மைப்படுத்தும் பொருள் ஓம் எனும் மந்திரம் ரீகேஜூர் சாமாதர் வேத 4 வேதங்களும் நானே. நானே பகவான், இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வழி, வசிப்பிடம், இப்படிலாம் வரிசையா சொல்லிட்டே வர. நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை கொடுப்பவன், விதையை அளிப்பவன், நித்தியமும் நானே. சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அவர் சொர்க்கலோகத்தையும் அளிக்கிறார். கிருஷ்ணரை திருப்தி செய்தால்தான் தேவர்களை திருப்தி செய்ய வேண்டும். ஆனா இந்த சொர்க்கலோகத்துல தன்னுடைய புண்ணியங்கள் தீர்ந்தவுடன் மீண்டும் இந்த பூமியில் பிறக்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். தொடர்ந்து இந்த மாய சக்கரத்தை பிறப்பு இறப்பு முதுமை நோய் இந்த சூழலே தான் நாம இருக்கணும். ஆனா புலனின்பத்தை தாண்டி அதற்கப்புறம் நாம தூய்மையான பக்தி, அனன்ய பக்தி, சுத்த சத்துவத்துல செயல்பட்டு கிருஷ்ணருக்காக செயலாற்றினால் நாம இந்த பிறப்பு இறப்பு இந்த சக்கரத்திலிருந்து விடுபட முடியும். அது 9.22 பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சொன்னீங்க. எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுவதில் அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்கள் இருப்பவற்றை காத்தும் நானே பாலிக்கின்றேன். கிருஷ்ண பக்தர்கள் வந்து கிருஷ்ணர்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டாங்க, நித்திய சேவை மட்டுமே கேட்பார்கள். என்னுடைய கருணைமயமான பகவான் என்னிடம் இல்லாததை கொடுத்து இருப்பதை காட்கின்றார். 9.23 பார்த்தீங்கன்னா மற்ற தேவர்கள் நம்பிக்கை உண்மை, அதாவது நாம் எப்படி தேவர்களை வழிபட்டாலும் நாம உண்மையில் கிருஷ்ணரை தான் வழிபடுறோம் அப்படின்னு சொல்றது. ரூட் அப்ப யாருன்னு கேட்டா கிருஷ்ணா தான். எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பாளன் நானே. எனவே எனது உண்மையான தெய்வீக இயற்கையை அங்கீகரிக்காதவர்கள் கிருஷ்ணரை வந்து நம்பாதவர்கள் நிச்சயமாக வீழ்ச்சி அடைவார்கள். 25 பார்த்தீங்கன்னா அந்த பிறப்பு பத்தி சொல்றாரு. வேதங்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பவர், முன்னோர்களை வழிபடுபவர் முன்னோர்களிடமே, அதுக்கப்புறம் பூதங்களை வழிபடுவர் பூதங்களிடமே பிறப்பார், என்னை வழிபடுவர் என்னுடனே வாழ்வார். கிருஷ்ணர் இந்த இடத்துல பரமாத்மா அவர் தான் நம்முடைய விருப்பங்களை பூர்த்தி செய்வார். பலவிதமான வழிபாடுகள் இருக்கிறது.
ஆனா பௌதீகத்திலிருந்து விடுபட வேண்டுமானால் நாம் கிருஷ்ணரை மட்டுமே வழிபட வேண்டும். அடுத்தது 9.26ல அன்புடனும் பக்தியுடன் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் அன்புடன் ஏற்கிறேன். அதாவது இந்த இடத்துல கொடுக்கிற பொருள் முக்கியம் இல்லை, ஆனா இந்த கொடுக்கிற பொருளை நம்ம பகவான் மீது பக்தியோடும் அன்புடனும் செலுத்தணும். பகவானுக்கு இந்த ரெண்டு பக்தி அன்புதான் முக்கியம். பகவானுக்கு அளிப்பதே நாம் பிரசாதமாக உண்ண வேண்டும். எதை நாம் உண்ண வேண்டுமோ அதை நாம் பகவானுக்கு அளித்து அதை பிரசாதமாக உண்ண வேண்டும். அடுத்தது கிருஷ்ணர் யாருன்னா ஆத்மராமர். வாழ்க்கைக்கான கிருஷ்ணர் ஆத்மராமர். ஆத்மராமர்னா தன்னிறைவு பெற்றவர். கிருஷ்ணருக்கு யாரிடமிருந்து எதுவும் தேவையில்லை, இருந்தாலும் அவர் தனது பக்தர்களின் அர்ப்பணிப்பை ஏற்றுக்கொள்கிறார். இது ஒரு அன்பு பரிமாற்றம். கிருஷ்ணரிடம் அன்பு செலுத்துபவன் அவர் அதை விரும்பினாலும் அதனை அளிப்பார். ஆனால் அவர் விரும்பாத கேட்காத பொருள்களை தவிர்ப்பார். முகு நான் வேலையா இருக்கேன், மூந்த நான் வேலையா இருக்கேன். குந்தியின் மகனே, எவற்றையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்ணுகின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. தானம் கொடுத்தாலும் அதை கிருஷ்ணருக்கு பெயரில் தான் தானம் கொடுக்க வேண்டும், அறிந்து செய்ய வேண்டும். இவ்விதமாக நீ கர்ம பந்தங்களில் இருந்தும் அதன் நல்ல தீய விளைவுகளில் இருந்தும் விடுபடுவாய். சந்நியாசத்தின் இந்த கொள்கை மூலம் உனது மனதை என்னில் பதிய செய்தால் நீ முக்தி பெற்று என்னிடமே வருவாய். ரூப கோஸ்வாமி சொல்றாரு, இந்த ஜட உலகில் நாம் இருக்கும் வரை செயலாற்றியே ஆக வேண்டும். என்னப்பா? சாரி பிரபு. ரூப கோஸ்வாமி சொல்றாரு, இந்த ஜட உலகில் நாம் இருக்கும் வரை செயலாற்றியே ஆக வேண்டும், செயலை நிறுத்த முடியாது. எனவே செயல்களின் பலன்களை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க வேண்டும், அதுவே யுக்த வைராக்கியம் எனப்படும். அடுத்து 9.29ல நான் அனைவருக்கும் சமமானவன். இந்த இடத்துல அதாவது பேதம் பார்ப்பதில்லை. பகவான் வைரம் மாதிரி, பக்தன் தங்கம் மாதிரி. இந்த தங்கமும் வைரமும் சேர்க்கும் போது நிச்சயமா அது எப்படி எந்த அளவுக்கு அழகாக ஜொலிக்குமோ சொல்றாரு. இந்த பகவான் யாரிடத்தையும் அதாவது வேறுபாடு காண்பதில்லை, அவர் எல்லோருக்கும் சமமா தான் பார்க்கிறாரு. 9.30ல ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில், அதாவது திடீர்னு ஏதாவது ஒரு காலகட்டத்துல அவன் ஏதாவது தவறு செய்தாலும் அவனை நாம ஒரு சாதுவாகத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவனை அந்த நேரத்துல அவன் இருந்தாலும் அவன் பக்தி தொண்டில தொடர்ச்சியா ஈடுபட்டாலும் நிச்சயமா அதுல இருந்து மீண்டும் அவன் விடுபட்டு மீண்டும் அவன் கிருஷ்ணருடைய பாதைக்கு திரும்பி விடுவான். அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவை நித்தியமான அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. அடுத்து 9.32ல யாரெல்லாம் சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என அது கீழ்குளம் சொன்னீங்கன்னா அது குவாலிட்டி தான் சொன்னீங்க. கீழ்குளத்தை சார்ந்தது யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் நிச்சயமா பரமகதியை அடைய முடியும். கிருஷ்ணரை யார் சரணடைஞ்சாலும் அவர்களுக்கு அவர் யாரிடமும் அந்த ஏற்கனவே சொல்லியிருக்காரு அவரு, பாகுபாடு பார்ப்பது நான் அனைவரும் சமமாகத்தான் பார்க்கிறேன். இதுல பெண்கள் ஏன் சொல்லி நீங்க நிறைய சொன்னீங்க. பெண்கள் மென்மையானவர்கள், பெண்களை ஈஸியா எக்ஸ்ப்ளாய் பண்ண முடியும், மனசு சுத்தமானது, மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க கிருஷ்ணரை சரணடைந்தால் அவருடைய பரமகதி கோலோக விருந்தாவனத்தை அடைய முடியும். புண்ணியமா இது இப்படி சொல்லும் போது, ஆனா புண்ணியம் கிருஷ்ணனுடைய பாதையில் இருக்க பிராமணர்கள், பக்தர்கள், புனிதமான அரசர்கள் பற்றி சொல்வதற்கு என்ன இருக்கிறது? யார் வேண்டுமானாலும் பரம இலக்கை அடையலாம். அடுத்து 9.34ல சொல்லிட்டீங்க. நீங்க 9.34க்கு பாத்தீங்கன்னா கடைசியா முடிக்கும் போது சொன்னீங்க, ஒரே நிமிஷம். அதாவது எப்பொழுதும் நாம ஒரு பக்தனா இருக்கணும், கடவுளை பற்றியே சிந்திக்கணும், கிருஷ்ணரே வழிபடணும். தொடர்ந்து நம்ம கிருஷ்ணருடைய உணர்வில் இருந்தா நிச்சயமா நாம கிருஷ்ணருடைய இதை அடையலாம். இந்த பௌதிக உலகத்தை விட்டு நம்ம அந்த பிறப்பு இறப்பில் இருந்து முக்தி அடையலாம் அப்படின்னு சொல்லி இதுதான் இது ரகசியமான அறிவா பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அறிவிக்கிறார். சொல்லுங்க மாதாஜி.
அனன்ய பக்தி, அதாவது பகவானிடம் வந்து அன்பு ஒருத்தர் வந்து செலுத்துறாங்கன்னா அவங்க தவறுகள் நிறைய செய்யக்கூடும். அந்த தவறுகளை கூட மன்னித்து அவங்கள வந்து பகவானிடம் அன்பு செலுத்துறாங்கன்ட்டு நம்ம மனதை அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். அவங்க தவறுகள் செஞ்சா கூட ஆனா பகவானிடம் அன்போடு இருப்பாங்க. அதுக்கு வந்து விஸ்வாமித்திரர் சொன்னீங்க பிரபுஜி எக்ஸாம்பிள். ரைட் மதர், தேங்க்யூ. ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு பக்தன் வந்து அவனுடைய இந்த குணத்தினால் வந்து தவறுகளை இழைத்தால் கூட அவனை வந்து ஒரு சாதுவாகத்தான் கருத வேண்டும். ஏன்னா அவன் அந்த தவறுகளை உணர்வான், அதை உணர்ந்து அவன் மீண்டும் பக்தி தொண்டில் அவன் ஈடுபடுவான் அப்படின்றது பிரபு ஹைலைட் பண்ணாரு. ஸோ இட்ஸ் குட். தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து 10th சாப்டர் பார்க்க போறோம். இன்னைக்கு 10th சாப்டர் பார்க்க போறோம். முதல்ல we will start with the prayers, and we will start with it. Hare Krishna. Thank you, Prabhu. Om Ajnana Hare Krishna Timmirandasya. Prabhuji. Hare Krishna. Om Ajnana Hare Krishna, Prabhuji. Timmirandasya. Hare Krishna. We will start the prayers. Om Ajnana Timmirandasya Jnananjana Salakaya Chakshurumritam Yena Tasmai Shri Guruve Namaha. Chaitanya Manobishtam Savitam Yena Bhutale Swayam Rupa Kata Mahyam Tadati Swapadantikam. He Krishna Karna Sindhu Dinabandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Sapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Rishabhanusute Devi Pranamami Haripriye Vanchakalpatarubhyascha Kripa Sindhubhya eva cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Nama Om Vishnu Padaya Krishna Prastaya Bhutale Srimate Bhakti Vedanta Swami Iti Namini. Namaste Saraswati Gauravani Pacharini Nirvishesha Shunyavadi Paschatya Deshatarini Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Sri Vasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Okay, இப்போ நம்ம 10th சாப்டர் ஆரம்பிக்கிறோம். ஸோ 10th சாப்டர்ல என்னன்னா இந்த தலைப்பு என்ன? 10th சாப்டரோட தலைப்பு என்ன? பூரணத்தின் வைபவம். பூரணத்தின் வைபவம் அல்லது விபூதி யோகம். விபூதி யோகம், தட் இஸ் என்னது? கடவுளுடைய அந்த ஐஸ்வர்யத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம் நம்ம இதுல. ஓகே, ஸோ கிருஷ்ணர் வந்து நமக்கு ஏற்கனவே இந்த பக்தி சேவையை வந்து நம்ம 9வது அத்தியாயத்துல இறுதியில வந்து விவரிச்சிருக்கோம். பிரபுஜி எக்ஸ்பிளைனும் பண்ணாரு இல்லையா? நம்ம வந்து அவர் அடையணும்னா பக்தி சேவை தான் வழி அப்படின்ட்டு. அதே மாதிரி யாரு வேண்டும் என்றாலும் பக்தி சேவை வழியாக இறைவனை சென்றடையலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வந்து இந்த 10வது சாப்டர்ல கிருஷ்ணருக்கு அவருடைய ஐஸ்வர்யத்தை விளக்குகின்றார். ஓகே, இந்த அவருடைய ஐஸ்வர்யங்கள் என்ன அதெல்லாம் நம்ம இப்போ இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ கிருஷ்ணரே வந்து அனைத்துக்கும் மூல காரணம். அது வந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம வந்து அதை பார்க்க போறோம். அவர் வந்து அவருடைய ஐஸ்வர்யங்களை பத்தி பார்ப்போம் நம்ம. அப்புறம் இந்த 8 to 11 ரொம்ப இம்பார்ட்டன்ட். 10th சாப்டர்ல இருந்து 8 to 11 வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பகவத்கீதையோட சாராம்சம் வந்து விளக்கு 4 ஸ்லோகமும். இதுதான் வந்து சதுர்ஸ்லோகி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சதுர்ஸ்லோகி அப்படின்னு சொல்ற இந்த 4 ஸ்லோகத்தையும் எல்லாரும் மனப்பாடம் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. இதுதான் பகவத்கீதையின் சாராம்சம். வந்து கிருஷ்ணர் யார் அப்படின்னு பார்ப்போம். நமக்கும் பகவானுக்கும் இருக்கிற சம்பந்தம் என்ன, அவரை அடையக்கூடிய வழி என்ன, ப்ராசஸ் என்ன,
அப்புறம் அதனால என்ன பிரயோஜனம், அதெல்லாம் பிரபுஜி பார்க்க போறோம். 1 to 7 என்ன பிரபுஜி சொன்னீங்க? ஒண்ணு வந்து கிருஷ்ணரே அனைத்துக்கும் மூல காரணம், எல்லாவற்றுக்கும் ரூட் காஸ், எல்லாவற்றுடைய சோர்ஸ், எல்லாவற்றுடைய ஜன்மாதியசிய தேங்க்யூ பிரபுஜி. சொல்லுவாங்கல்ல, எல்லாமே கிருஷ்ணர் தான். ஓகே, இந்த ஓகே. ஓகே. அப்புறம் 12 to 18 அப்படின்னா அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை வந்து ஏற்றுக்கொண்டு அவர் வந்து மற்றும் வேண்டுகிறார். என்ன வேண்டுகிறார்? இந்த இதிலிருந்து இந்த அவருடைய சந்தேகங்கள் எல்லாம் கலைந்து விட்டது. அப்படி இருந்தாலும் வந்து மொழி சந்தேகம் எல்லாம் தீர்ந்து விட்டன, உங்களை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணவரும் மகிமைகளை அவர் கேட்கணும் அப்படின்ற அவருடைய ஆர்வத்தையும் வந்து அவர் வந்து விரைக்கிறார். அதான் 12 to 18 அது பார்க்க போறோம். அப்புறம் கிருஷ்ணரின் அற்புதங்கள், இதெல்லாம் வந்து 19 to 42 வரைக்கும் நம்ம அது பார்ப்போம். ஓகே, இது நம்ம டீட்டெயிலா எல்லாம் பார்க்கலாம். நம்ம இப்போ நம்ம முதல் ஸ்லோகத்துல இருந்து பார்க்கலாம். அப்போ அது ஷேர் பண்ணலாம் ஸ்கிரீனு. நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க முத்தாஜி. ஸ்கிரீன்ஷாட் பண்ணு பிரபுஜி. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा मुताजी। श्री भगवानुवाच यूय एव महोभो शहो शृणु शम प्रमं वसः यत्रश अहं प्रियनोय लक्ष्योमि हिद கோம்யோ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் என்ன சொல்றது? ஸ்ரீ பகவான் உவாச்சா, யாரு? கிருஷ்ணர் சொல்றாரு. பூய ஏவா மகாபாஹோ ஸ்ருணு மே பரமம் கச்சா யத்தே அகம் பிரியமானாய பக்ஷ்யாமி ஹிதா காமயாய. அப்படின்னு இதோட அர்த்தம் என்ன? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறுகிறார், பலம் பொருந்திய எங்களை உடைய அர்ஜுனா, அப்படின்னா வலிமையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன். எவ்வளவு இடத்துல சொல்றாரு பாருங்க அவரு, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதனால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை நான் தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். நான் இதெல்லாம் எடுத்து உரைத்த இப்ப 10 சாப்டர் இல்லையா, அவருடைய அந்த 6 இருந்தது இல்லையா, அவருக்கு 5 இந்த கன்ஃபியூஷன் இருந்தது. அந்த கன்ஃபியூஷன் எல்லாம் தீர்க்கிறதுக்கு வேண்டி எல்லா பதிலும் சொல்றாரு கிருஷ்ணர். இப்ப என்ன சொல்றாரு ஒரு இந்த ஸ்லோகத்துல? இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனுக்காக உரைக்கப் போகிறேன், இதை நீ மீண்டும் கேட்பாயாக அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் இந்த அறிவை ஏன் வந்து இவருக்கு கொடுக்கிறாரு அர்ஜுனருக்கு அப்படின்னா, நமக்கு தெரியும் நண்பன் இல்லையா, பிரியமானாய இந்த ஞானம் சிறந்த ஞானம், அது என்ன? பிரம்மமான ஞானம் இல்லையா, இது பரமம் வசா அப்படின்ற அதோட அர்த்தம். அது பிரம்ம ஞானம். ஞானத்தை பெறுவது எப்படி? சுணு, கேள்வி இல்லையா. ஸோ நம்ம ஸ்ரவணம் ரொம்ப முக்கியம். நமக்கு போன சாப்டர்ல எதான் பார்த்தோம், நம்ம இந்த பகவத்கீதை பாகவதம் படிக்கும்போது எல்லாம் சொல்லும், முதல்ல ஒரு பக்தன் என்ன செய்யணும்னா ஸ்ரவணம். அதனாலதான் நம்ம சாண்ட் பண்ணும்போதும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே சொல்லும்போது நம்ம உச்சரிக்கிறது நம்ம கேட்கணும், நம்ம காதுல கேட்கணும். அதே மாதிரி நம்ம இந்த இதெல்லாம் வேதங்களை பற்றி நம்ம கேட்கிறோம் இல்லையா, அதே மாதிரி வந்து நம்ம பிரபுபாதருடைய புஸ்தகங்கள் படிக்கிறோம். அதே மாதிரி நம்ம அந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றோம், சொற்பொழிவு கேட்கிறோம். இதெல்லாம் கேட்கும்போது கிருஷ்ணரை பற்றி நம்ம இந்த குளோரிஃபிகேஷன்லாம் நம்ம கேட்கணும். ஸோ கேள்வி ஞானம் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து
கிருஷ்ணர் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார் அது நமக்கு இல்லையா. ஸோ பக்தியின் முன்னேற்றத்துக்கு எளிய வழி என்ன? பக்தர்கள் சங்கத்தில் கிருஷ்ணரை பற்றி கேட்க வேண்டும். இந்த சங்கம், பக்தி சங்கம் இல்லையா, சாது சங்கம் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல என்ன நடக்குது? கிராம கதையை பேசுவோம்? கண்டிப்பா இல்லை. கிருஷ்ணரை பற்றி நம்ம கேட்போம் இல்லையா. அப்போ நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், அவருடைய க்ளோரிஸை பத்தி இதெல்லாம் நம்ம அங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஸோ இது ரொம்ப முக்கியம். கேள்வி ரொம்ப முக்கியம். ஸோ கேள்வின்னு என்ன? கேட்கறது. ஓகே, கேள்வின்னா கொஸ்டின் கேட்கறது இல்லை. தட் இஸ் காதால நம்ம வந்து இது சுனு சொன்னாங்க இல்லையா, சுனுனா ஸ்ரவணம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சாது சங்கத்தில் இருக்கும்போது நம்ம பகிர்ந்து கொள்கிறோம், அதே மாதிரி கேள்வியும் கேட்போம். அது அந்த ப்ராசஸ்ல கிருஷ்ணனை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. 2வது ஸ்லோகத்தை யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. நமே விதுசுரகனா பிரபவன்ன மகர்ஷயக அகமாதிர்ஹி தேவானாம் மகர்ஷீனாஞ்ச சர்வசக. தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஸோ தேவர்களோ மகா ரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களும் ரிஷிகளும் நானே ஆதியாவேன் அப்படின்ற. இப்போ ஒரு ஒரு கேள்வி எல்லாருக்கும். கிருஷ்ணர் வந்து எவ்வளவு அவதாரங்கள் எடுத்திருக்கார்? ஒரு எண்ணற்ற அவதாரங்கள் எடுத்திருக்கார் பிரபுஜி. நான் முக்கியமா சொல்றது 10 அவதாரங்கள் மட்டும்தான் சொல்லுவேன். ஓகே ஓகே. மாதாஜி, மற்ற டிவோட்டிஸ் என்ன சொல்றீங்க? பிரபுஜி என்ன சொல்றாருன்னா எண்ணற்ற அவதாரங்கள் எடுக்கிறார் அப்படின்ட்டு. நீங்கள் என்ன சொல்றீங்க? எவ்வளவு அவதாரங்கள் எடுத்திருக்கார் கிருஷ்ணன்? 1600. எவ்வளவு மாதாஜி? 1600. 600. 1600. ஓகே. மற்ற டிவோட்டிஸ்? எண்ணில் அடங்காதது இது. அவர் எவ்வளவு அவதாரமான எல்லா உயிரினத்திலும் எல்லாரிடையும் அதை எண்ண முடியாது. அவர் அது எப்படி எந்த அவதாரத்திலும் எப்படி எப்படியும் வருவார். அவரு முழுமுதற் கடவுள் புருஷோத்தமன் முழு கடவுள். எந்த அவதாரம் அதனால எண்ண முடியாது அவரை. ஓகே, வேற ஏதாவது சான்ஸ் இருக்கா? ஸோ கிருஷ்ணர் எப்படின்னா அவர் வந்து நிச்சயமா அவதாரங்கள், அவர் ஒவ்வொரு லீலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. நம்மள மாதிரி நிறைய பிளானட்ஸ் இருக்கு இல்லையா, நிறைய பிளானட்ஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து அவர் ஒவ்வொரு இடத்துலையும் பக்தர்களை காப்பாற்றுகின்றார். ஸோ அவர் அவதாரங்கள் எடுத்துக்கொண்டே இருக்கிறார். ஓகே, ஸோ இது நிச்சயமா நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ கிருஷ்ணரை வந்து கண்டிப்பாக யாராலும் முழுமையாக அறிய முடியாது. ஏன்னா அவரு விபு இல்லையா. அவர் வந்து பெரிய இதுல எல்லாம் விட பெரியது அவர் தான் இல்லையா. அவர் விபு. அப்படி இருக்கும்போது தேவர்களானாலும் சரி, மகாரிஷிகளானாலும் சரி, அவர்களுக்கு கூட கிருஷ்ணரின் வைபவங்களை வந்து அறிய முடியாது. அவர்கள் அறிவதில்லை. கிருஷ்ணருடைய ஆற்றலா இருக்கட்டும், அவருடைய வைபவங்கள் சொல்லும்போது அவருடைய ஆற்றலா இருக்கட்டும், எதுவுமே வந்து மற்ற யாராலும் அளக்க முடியாது. ஏனென்றால் எல்லா தேவர்களும் ரிஷிகளும் நானே ஆதியாவன். அவர் தான் அவர்களில் தான் எல்லாம் தோன்றி இருக்கிறது இல்ல. அவர்களிருந்து எல்லாம் தோன்றும் போது அவர்களுக்கு எப்படி அவரை பற்றி முழுமையா தெரியும்? கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது இல்லையா. ஒரு சின்ன டிராப் ஓஷன்ல இருக்க ஒரு சின்ன டிராப் நம்ம எடுத்துட்டு அது அந்த சின்ன டிராப்ல இந்த ஓஷன் எவ்வளவு பெருசுன்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது இல்லையா. அந்த மாதிரி கிருஷ்ணரை பற்றி மகா ரிஷிகளுக்கோ இல்லை தேவர்களுக்கோ கூட வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மாதிரி தான் அவருடைய ஆற்றல், பொட்டன்சின்னு சொல்லுவோம் இல்லையா. அவருடைய ஆற்றல், அவருடைய சக்திகள், அவருடைய தோற்றம்
இதை பற்றி எல்லாம் யாருக்கும் அதை இது புரிஞ்சு கொள்ள முடியாது, அவருக்கு அறிய முடியாது, அவருக்கு அதுக்கு ஒரு கணக்கு சொல்லவும் முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய வைபவங்கள் கணக்கு நம்ம எண்ணத்துக்கு அப்பாற்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு நம்ம ஸ்லோகத்திலிருந்து நம்ம தெரியுது. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அவர்தான் பரம் இல்லையா, பரமம், அதுதான் பரமபுருஷர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. பரம்பொருள், பரமபுருஷர், பரம்பொருள். சிவன் சிவன் கூட அவராலையும் முடியாது, எல்லாரையும் அறிந்தவர் இவர் தான், சிவனே கூட கிடையாது. ஸோ எல்லாரும் சிவன் அவருடைய பக்தர், அவர் இவருடைய பக்தர். நம்ம இது ஃபுல்லா படிக்கும்போது நீங்க இது பத்தி எல்லாம் தெரியும், என்ன ஆற்றல் இதெல்லாம் உங்களுக்கு பகவத்கீதையை படித்து முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு அதெல்லாம் புரியும். இந்த தேவர்களுடைய இது என்ன, ஆற்றல் என்ன, கிருஷ்ணருடைய ஆற்றல் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பாகவதம் படிக்கும்போது இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலா புரியும். தட் இஸ் எப்படி ஒவ்வொரு தேவர்கள் தோன்றினார்கள், அதை பத்தி எல்லாம் நம்ம டீட்டெயிலா படிப்போம். ஓகே, கிருஷ்ணரை பற்றி யாருக்கும் தெரியாது. ஏன்? அவரே எல்லாவற்றுக்கும் மூலம், அவரிலிருந்து எல்லாம் தோன்றி இருக்கிறது. இப்போ மகனுக்கு தந்தை தான் மூலம், அவனுக்கு அவரை பற்றி எல்லாம் தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. அந்த மாதிரி தான். ஸோ இதுல யாருக்கும் கிருஷ்ணரை தெரியாது. ஏன் ஏன் தகுதி இல்லை அப்படின்னு சொன்னா, இதுல மனக்கற்பனை, அப்புறம் பற்றுதலின்மை, இதெல்லாம் பார்க்கும்போது அவர் தான் அனைத்துக்கும் மூலம் என்று நமக்கு தெரியும். அதனால இந்த மனக்கற்பனைனாலோ இல்ல நம்ம அடாப்ட் பண்ற ப்ராசஸ்னாலோ நம்மளால அளக்க முடியாது. நமக்கு கிருஷ்ணரை அறிந்து கொள்வது எப்படி? நம்ம ஒன்று பகவத்கீதை, பாகவதம், அதில் இருக்கிற அந்த உரைகள் அதை கேட்கறது. அதே மாதிரி நம்ம சீனியர் டிவோட்டிஸ், நம்ம குரு கிட்ட இருந்தெல்லாம் இதை பத்தி தெரிஞ்சு கொள்கிறது. அப்புறம் கிருஷ்ணர் மற்றும் அவருடைய பக்தர்கள் கருணையின் மூலமாக நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போ முன்னெல்லாம் நம்ம இந்த இஸ்கானுக்கு வரதுக்கு முன்னாடி என்ன, பகவத்கீதை நமக்கு புரியாது, ஏன்னா சான்ஸ்கிரிட் நமக்கு புரியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பகவத்கீதை தொடாம இருந்திருக்காங்க. ஆனால் பகவத்கீதை எல்லா மொழிகளிலும் இருக்கு. எல்லாரும் கொஞ்சம் பிரயத்தனம் எடுத்திருந்தால் கண்டிப்பாக பயின்று இருக்கலாம். இப்போ நமக்கு இஸ்கான் வழியாக நமக்கு எல்லாம் நமக்கு கிடைத்திருக்கு இல்லையா. ஸோ அது எப்படி நம்ம ஓகே சான்ஸ்கிரிட் இருக்கு அதனால நமக்கு தெரியாதுன்னா எப்படி தெரிஞ்சிருக்கலாம்? தட் இஸ் ஒரு குருவின் வழியாக, இல்லை நம்ம இந்த டிவோட்டி பக்தர்கள் வழியாக நம்ம கண்டிப்பாக அதை தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அதற்கு நம்ம அந்த பிரயத்தனம் எடுத்திருக்க வேண்டும். ஸோ அதற்கு நமக்கு என்ன அறிவு தேவை? என்ன அறிவு? ஆன்மீக அறிவு தேவை. நம்ம எல்லாரும் பௌதிகத்தில் இருக்கும்போது ஆன்மீகத்தை பத்தி நினைக்கிறதே கிடையாது. எல்லாரும் நினைப்பாங்க வயசானதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் ஜென்ரலா நினைப்பாங்க. அது தவறு. இந்த குழந்தை பிறந்து அவனுக்கு புரிதல் ஆரம்பிக்கும் போதே இந்த ஆன்மீகத்தை பற்றின வேதங்களை பற்றி தெரிந்தால் அவன் ஒரு காலம் விகர்மா செயலில் ஈடுபட மாட்டான். விகர்மனா நமக்கு தெரியும், வேதங்களில் கூறப்பட்டுள்ள தகாத செயல்களை அவன் செய்ய மாட்டான். எல்லா செயல்களையும் அவன் அகர்மா நிலையில் தான் செய்ய முற்படுவான். அந்த ஹேபிட் சின்னப்ப இருந்தே குழந்தைங்களுக்கு, அதான் முன்னெல்லாம் குருகுலத்துல எல்லாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ அதெல்லாம் போய்விட்டது, காலப்போக்கில் அதெல்லாம் மாய்ந்து விட்டது. ஸோ அதுதான் நான் இங்கே ஸ்ட்ரெஸ் பண்றாரு கடவுள். ஸோ கடவுளை அவரது கருணை மூலமாக மட்டுமே நாம் அறிய முடியும், வேறு வழி கிடையாது அப்படின்ட்டு நமக்கு கடவுள் ஆற்றல்களையும் சரி, கடவுளுடைய ஒவ்வொரு சக்தியும் கருணையின் மூலமாக, பக்தருடைய கருணை இல்லை அவருடைய கருணை மூலமாகத்தான் நமக்கு அறிய முடியும் அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 3வது ஸ்லோகம் யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க. யோ மாம் அஜம் அநாதிம் ச வேதி லோக மகேஸ்வரம் அசம்மூட சமத்யேஷு சர்வ பாபை பிரமுச்யதே. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பம் அற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனான அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான்.
ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதவி. ஸோ எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அடைகின்றானோ, மனிதர்களுடைய குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறான். ஸோ இதுல இருந்து என்ன தெரிகிறது? கடவுளுடைய ஆக்சுவல் பொசிஷன் என்ன? எல்லாவற்றுக்கும் ஆரம்பம் அவர்தான். அவருக்கு ஆரம்பம் கிடையாது. அவர் நித்தியமானவர். அதே மாதிரி அவர் ஆற்றலும் அதே மாதிரி தான். நம்மளால எண்ணி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு அவருக்கு ஆற்றல் உண்டு. அதே மாதிரி எல்லா உலகங்களுக்கும் யார் அதிபதி, யார் இறைவன்? அது கிருஷ்ணர் தான். இதை தெரிந்தவன் யாருக்கு தெரியும்? பக்தனுக்கு தெரியும். ஸோ அதனால பக்தர்களுக்கு மனக்குழப்பமே கிடையாது. பக்தர் அல்லாதவர்கள் தான் இந்த மாதிரி அவங்க இந்த இதுல எல்லாம் ஈடுபடுவாங்க. என்ன ஈடுபடுவாங்க? கடவுள் இருக்காரா இல்லையா, கடவுள் இல்லை அப்படின்னுவாங்க. இருந்தாலும் இந்த கடவுள் தான் பெருசு, அந்த கடவுள் தான் பெருசு, அப்படி இப்படின்னு சொல்லி தர்க்கத்தில் ஈடுபடுவார்கள். இதெல்லாம் அறியாமையில் தான் அவர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க பிலாசபிக்கல் டிஸ்கஷன்ஸ்ல அவங்க ஈடுபடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன, அவங்களோட நோக்கம் என்ன? பௌதிக நோக்கம் தான். கிருஷ்ணர் மேல அவர்களுக்கு என்ன? ஜெலசி இல்லையா? அவர்களுக்கு அந்த ஜெலசி இருக்கிறதுனால கிருஷ்ணர் அப்படி இப்படின்னு அவருக்கு ஆர்கியூ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அவர்கள் அந்த நிலையில கிருஷ்ணரை சென்றடைய முடியுமா, இல்லை அவர்களுக்கு இந்த பிறப்பிறப்பு முக்தி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. அவர்கள் பாவத்தில் தான் சேர்ப்பார்களே தவிர அவர்களுக்கு முக்தி கிடைக்காது. ஆனால் ஒரு பக்தனுக்கு கிருஷ்ணரை பற்றியுள்ள அவருடைய பொசிஷன் என்ன அப்படின்னு புரிந்தால் அவன் அவருக்கு பக்தியில் முன்னேறுகிறான். பக்தி தொன்று முன்னேறும் பொழுது கிருஷ்ண உணர்வில் அவன் முழுமையாக இருக்கிறான். அந்த கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இருக்கும்போது கிருஷ்ணருடைய திருநாட்டுக்கு செல்வதற்கு அவனால் தகுதி அடைகிறான். ஸோ அதுதான் முறை. அதனால்தான் இங்கே கிருஷ்ணர் சொல்றாரு, மனிதர்களுடைய குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறான். எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை அடையும் போது என்ன ஆகுது? கிருஷ்ணருடைய திருநாட்டுக்கு அவனால் செல்ல முடியும் அப்படின்ட்டு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஆசை இருக்கும், நம்ம பௌதிகத்தில் ஈடுபடுவோம், மீண்டும் மீண்டும் இந்த கட்டுண்ட செயல்களை செய்வோம், நமக்கு உயிரே கிடையாது அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அதனாலதான் இப்போ நம்ம இந்த மாதாஜி சொன்னாங்க சிவன், அதே மாதிரி நமக்கு பிரம்மாரே எடுத்துக்கோங்க, பிரம்மா, சிவன், விஷ்ணு எல்லாம் இவருடைய கிருஷ்ணனுடைய விரிவாகங்கள் தான் இல்லையா? இப்போ சிவன் அப்படின்போது அவர் சிவபெருமான் எப்போ என்ன பண்ணுவார்? தியானத்துலதான் இருப்பார். எப்ப பார்த்தாலும் யாரை தியானிக்கிறார்? அவர் கிருஷ்ணரை தான், பகவான் கிருஷ்ணரை தான் அவர் தியானிக்கிறார். ஸோ பிரம்மாஜி அவர் யாரை வணங்குகின்றார்? அவரும் கிருஷ்ணர்லேருந்து தான். நமக்கு தெரியும், கர்ப்போதக்ஷாயி விஷ்ணுவுடைய புல்கொடியிலிருந்து தான் அவருக்கு அவர் தோன்றுகின்றார். தோன்றிட்டு அவருக்கு ஞானம் எங்கிருந்து வருது? பகவான் கர்ப்பதக்ஷாயி விஷ்ணு அவருக்கு ஞானத்தை புகட்டுகின்றார். ஸோ இதுல பார்க்கும்போது எல்லா தேவர்களும் கூட கிருஷ்ணர்ல இருந்து தான் தோன்றுகின்றார்கள். எல்லா எல்லா ஆற்றலும் படைத்தவர் கிருஷ்ணரே. மற்ற தேவர்களுக்கு ஆற்றல் உண்டு, ஆனால் அவர்களுடைய ஆற்றல்கள் கிருஷ்ணருக்கு நிகராகவோ அவருக்கு மேலேயோ கிடையாது. ஸோ தேவர்களுக்கு என்ன வேலை? கிருஷ்ணர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு கர்மம். அதை அவர்கள் கண்டிப்பாக நிச்சயமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு புரிகிறது. இது யாருக்கு நல்லா புரியும்? பக்தருக்கு தான் புரியுமே தவிர மற்றவர்களுக்கு அது புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு நம்ம இது பார்க்கணும். அதுதான் கிருஷ்ணரை பின்பற்றவராகவும் கிருஷ்ணரை பிறப்பற்றவராகவும் ஆரம்பமற்றவராகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிபவன் எல்லா பாவங்களும் விடுதலை பெறுகிறான். பார்த்தீங்களா? எல்லாவற்றிலும் பெரிய உயர்ந்தவர் யாரு? அது கிருஷ்ணர் தான் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஓகே, நம்ம அடுத்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். 4 and 5 யார் படிக்கிறீங்க?
ஹரே கிருஷ்ண பிரபுஜி, படிக்கிறீங்களா பிரபுஜி? படிங்க மாதாஜி. புத்திர்ஞானம் அசம்மோக க்ஷமா சத்யம் தமः சுகம் துக்கம் பவோ அபாவோ பயம் சாபயம் ஏவ ச அகிம்சா சமதா துஷ்டித் தபோதானம் யசோ யசः பவந்தி பாவா பூதானாம் மத்த ஏவ பிரதக்விதாः. புத்தி, ஞானம், ஐயம், மயக்கத்திலிருந்து விடுதலை, மன்னித்தல், வாய்மை, புலனடக்கம், மன அடக்கம், சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, அச்சம், அச்சமின்மை, அகிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர் வாழிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவையே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ என்ன சொல்றாரு இதுல கிருஷ்ணர்? புத்தி, ஞானம், ஐயம், மயக்கத்திலிருந்து விடுதலை, மன்னித்தல், வாய்மை, புலனடக்கம், மன அடக்கம், சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, அச்சம், அச்சமின்மை, அகிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர் வாழிகளுடன் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவையே. ஸோ இந்த குணங்கள் எல்லாம் எப்படி வருது? நமக்கு தெரியும், இந்த முக்குணங்கள் இல்லையா? இந்த மாயை அப்படின்ட்டு நம்ம இந்த பௌதிக உலகத்தில் பிறந்த உடனேயே நம்ம மாயை நம்மளை தீண்டுறதுக்கு வழிவகுக்கிறது. ஸோ அந்த இடத்துல நமக்கு கிருஷ்ணருடைய அந்த உணர்வு இல்லை என்றால் என்ன ஆகும்னா, நம்ம மாயையில் சிக்கி விடுகிறோம். ஸோ மாயையில் நாம் சிக்கி கொண்டால் என்ன ஆகுறது? நம்ம இந்த குணங்களுக்கு நம்ம அடிமையாகி விடுகிறோம். ஓகே, ஒரே மினிட், நான் ஒரு கால் ஒன்று எடுத்துக்கிறேன். ஒரு இம்பார்ட்டன்ட் கால் ஒன்று இருக்கு. ஜஸ்ட் கிவ் மீ a second. சாரி, ஒரு இம்பார்ட்டன்ட் கால் சார். ஓகே, ஸோ நமக்கு இந்த முக்குணங்கள் நம்மளை தீண்டுகிறது. இந்த குணங்கள் எங்கிருந்து வந்தது சொல்ல முடியும்? முக்குணங்கள் எங்கிருந்து வந்தது? கிருஷ்ணரிலிருந்து தோன்றிய அவருடைய பகிரங்க சக்தி. மாயை கிருஷ்ணருடைய பகிரங்க சக்தியிலிருந்து, பகிரங்க சக்தி, கிருஷ்ணருடைய பகிரங்க சக்தி, எக்ஸ்டர்னல் எனர்ஜியிலிருந்து அது தோன்றியிருக்கிறது. ஸோ அதுதான் அந்த பகிரங்க சக்தி. அதனாலதான் கிருஷ்ணர் எல்லாம் அவரோட தான் வருது. சத்துவ குணத்தில் இருக்கிற செயல்களும் சரி, இல்ல தமசிக் குணத்தில் இருக்கிற செயல்களும் சரி, இல்ல ரஜோ குணத்தில் இருந்தாலும் சரி, எல்லா இங்க காணப்படும் இந்த உயிர் வாழிகளில் காணப்படும் எல்லா குணங்களும் கிருஷ்ணால் படைக்கப்பட்டவையே. எதற்காக அப்படி படைக்கப்பட்டிருக்கு சொல்லுங்க? கிருஷ்ணன் இதெல்லாம் படைக்காம இருந்திருக்கலாம்ல. எதனால படைத்திருக்கிறார் அதெல்லாம்? ஒரு மனுஷன் பகவான உணர்றதுக்கு பிரபுஜி. எப்படி பகவானை உணர முடியும்? அதனால பிரபுஜி கொஞ்சம் வாய்ஸ் பிரேக் ஆயிடுச்சு பிரபுஜி, இன்னொரு டைம் சொல்லுங்க. இந்த குணங்கள் எல்லாம் வாய்ஸ் பிரேக் ஆகுது. வாய்ஸே கேட்கலைங்க பிரபுஜி சுத்தமா.
கிருஷ்ணா அப்ப கேக்குதா? கேக்குதுங்க பிரபுஜி. ஓகே பை. என்ன சொன்னேன்னா, இந்த இங்க எழுதியிருக்கு இல்லையா, என்னது என உயிர்வாழிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவையே அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர். இந்த குணங்கள் ஏன் கிருஷ்ணர் படைத்தார்? அது இல்லாம இருந்திருக்கலாம்ல. பிரபுஜி அது இல்லாம இருக்க முடியாது. ஒரு மனுஷனுக்கு அதை எல்லாமே கொடுத்து அதுல இருந்து ஒண்ணுன்னா கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்து இல்ல, அது அதுலயும் எல்லாமே இருந்திருக்கலாம். பிறவி கிருஷ்ணர் பலன் வந்து கொடுப்பாரு. அது எல்லாமே இருந்திருக்கலாம். அவருக்கு எல்லா ஆற்றலும் உண்டு. எதற்காக வந்து இதெல்லாம் இந்த குணங்களை படைத்தார் கிருஷ்ணர்? அவர் இங்க சொல்றாரு, ஏற்கனவே இந்த அந்த குணங்களை நான் தான் படை. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. ஏற்கனவே எந்தெந்த உயிர்வாழி என்ன அந்த முக்குணங்கள் எந்த இயல்புல இருந்தாங்களோ அதற்கு தகுந்த மாதிரிதான் பிரபுஜி பிறவி கிடைக்கிறது. அது அதுல அந்த முக்குணங்களே இல்லாம அந்த முக்குணங்கள் இருக்கிறதுனால தானே அவருக்கு தேவையான அந்த பிறவி கிடைக்கிறது. முக்குணங்களே பிரபுஜி இல்லாம அது இருந்தா முக்குணங்கள் என்ன? இல்லாமல் இருக்குது பிரபுஜி. முக்குணங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு அவரை கொஞ்சம் கொஞ்சமா நாம வந்து அவர் உணர்வுல போகணும். கொஞ்சம் கொஞ்சமா பக்தியில திருந்து ஒவ்வொரு இதுலயும் அது ஒண்ணுன்னா வந்து அந்த உணர்வுல போகணும்னா கூட மாதாஜி அந்த உணர்வுன்னு ஒண்ணு வருது இல்லை. அது இல்லாம எல்லாரையும் நல்ல குணத்தில் படிச்சிருக்கலாம்ல. இது வந்து நம்ம பௌதிக உலகம் கஷ்டங்களை ஃபேஸ் துன்பங்கள் பண்ணாதான் நிறைந்தது நம்ம வந்து பிரபுஜி. இங்க வந்து நம்ம சந்தோஷத்தை எதிர்பார்க்க முடியாதுங்க பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. அது வந்து ஆன்மீக உலகத்துலதான் அந்த மாதிரி இருக்கும் பிரபுஜி. இது வந்து துக்காலயம் அசாஸ்வதம். அதனால வந்து இது 3 குணங்களா எதனால இங்க வந்திருக்காங்க? எதனால இந்த துக்காலயத்துல இது படைத்திருக்கிறார்? நீங்க சொல்றது ஆன்சர் பக்கத்துல வந்துருச்சு. எதனால இந்த மாதிரி? நம்ம மாய இதுல இருக்கிறதுனாலயே நம்ம மறுபடியும் நம்ம துக்காலயத்திலேயே நம்ம வந்து பிறக்கிறோம் பிரபுஜி. நம்ம இறைவன் கிட்ட வந்து இறைவனை விட்டுட்டு நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சோம். அதனால இங்க வந்திருக்கோம் பிரபுஜி. சுதந்திரமா நம்ம வந்து இருக்கணும்னு நினைச்சோம். அதுதான் மெயின். என்னன்னா நம்ம அங்க இருக்கும்போது கிருஷ்ணருடைய இந்த இதெல்லாம் ஐஸ்வர்யங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுல இந்த ஜீவாத்மா நானும் இதை எனக்கு அனுபவித்த எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அவங்க தோணிச்சு. அதனாலதான் வந்து இந்த பௌதிக உலகத்தை படைத்தார். பௌதிக உலகத்தில் வந்து இதெல்லாம் படைத்தார். மக்களுக்கு வந்து அவர்களோட புலனால் நுகரத்துக்கு வந்து எல்லா புலன் இன்பங்களை எல்லாம் படைத்தார். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த ஜீவாத்மா இங்க வரும்போது அதெல்லாம் அனுபவிக்கட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ஜீவாத்மா வந்து அதை வந்து அனுபவிக்கிறதுக்கு அவங்க வந்து கிருஷ்ணர்கிட்ட வேண்டிய அவர்களுடைய இச்சை, டிசையர், அந்த இச்சை பிரகாரம் அவர்கள் வந்து இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் அவங்க பிறந்தார்கள். ஸோ அந்த பிரபஞ்சத்தில் வரும்போது அவர்கள் என்ன கிருஷ்ணரை மறந்து விட்டு இதெல்லாம் நீங்க எல்லாம் சொன்னீங்க இல்லை, ஒருத்தர் ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. அப்போனாவது கிருஷ்ணரை மறந்து விட்டு நம்ம இந்த பௌதிகத்தில் புலனின்பத்தில் நம்ம ஈடுபடும் போது நம்மளை வந்து இந்த மாயினுடைய இந்த பல விதமான இந்த குணங்கள் வழியாக நம்ம இதெல்லாம் அனுபவிக்க பார்க்கிறோம். அப்படி அனுபவிக்க பார்க்கும்பொழுது நம்ம கிருஷ்ணரை மறந்து நம்ம செயல்படும் போது நம்ம என்ன துக்கத்தில் மீண்டும் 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 விழுந்து விடுகிறோம். ஆனால் வந்து இந்த அறிவுள்ள ஆத்மா எப்படி? இந்த ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இந்த மாதிரி சாது சங்கத்தில் இருந்து இந்த ஆன்மீகத்தை பற்றி தெரிந்து கொண்டு கிருஷ்ணரை பற்றி தெரிந்து கொண்டு அதில் ஈடுபடும் பொழுது என்ன ஆகிறது? இந்த குணங்கள் எல்லாம் சத்துவகுணம் சுத்த சத்துவத்தில் சென்று மீண்டும் கிருஷ்ணரை அடையிறதுக்கு வழிவகுக்கிறது. ஸோ மெயினா வந்து இந்த குணங்களை ஏன் கிருஷ்ணர் படைத்தார் அப்படின்னா நமக்கு இது வேண்டியதான். நம்ம வந்து அதுக்கு இச்சை, நமக்கு அந்த இச்சை இருந்தது, அதற்காக வந்து அது படைக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் அவருடைய பகிரங்க சக்தி வழியாக அந்த மாயை இந்த ஆதிக்கத்தில் வந்து இந்த குணங்கள் எல்லாம் வந்து தென்பட்டு அதை இந்த ஜீவாத்மாக்கள் அதில் சிக்கிக் கொள்கிறார்கள். ஆன்மீகத்தில் அவர்களுக்கு அந்த கிருஷ்ணருடன் இருக்கிற அந்த பக்தி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் இதிலிருந்து தப்பிக்க முடியும் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இல்லாட்டி என்ன, நமக்கு கடவுள் அந்த லிமிட்டட் ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு.
ஆனால் நம்ம வந்து அதை அபியூஸ் பண்ணுறோம். அபியூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், கட்டுண்ட நிலையில் வந்து நம்மளுடைய புலன்பத்திற்கு வேண்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம இந்த மீண்டும் நம்ம வந்து எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்துக்கு செல்றதுக்கு முடியாமல் போகிறது அப்படின்னு பார்க்குறோம். ஓகே, ஸோ அது நம்ம எப்பவும் தெரிஞ்சிருக்கணும், எதனால நம்ம இந்த மாதிரி நிலையில இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்மளோட இச்சை தான் தவிர கிருஷ்ணர் நமக்கு யாரும் தந்தது கிடையாது. ஸோ கிருஷ்ணரே பல்வேறு குணங்களின் மூலம், புத்திசாலித்தனம் சரி, அறிவும் சரி, எல்லாவற்றிலும் தான் தோன்றி இருக்கிறது. அதே மாதிரி அச்சமின்மை, மன அடக்கம் எல்லாம் எங்கிருந்து வந்தது, கிருஷ்ணருக்கு. சமத்துவம், திருப்தி எல்லாம் அவர் தான் கொடுத்திருக்காரு நமக்கு. பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டுவதற்கு எல்லா நற்குணங்களும் பகவான் ஏற்பாட்டினால் அது தனியே நமக்கு வந்து சேரும். நம்ம வந்து பக்தி தொண்டில் ஈடுபடும் போது, பகவானில் நம்ம ஈடுபடும் போது நம்ம மனதில் நற்குணம் மட்டும்தான் வரும். ஏன்னா அவருக்கு பிடித்த காரியங்கள் தானே பண்ணுவோம். அதே மாதிரி அவர் உரைத்த வேதங்கள் பிரகாரம் நம்ம வழி நடப்போம். அப்பொழுது நம்ம தானாகவே பகவானின் ஏற்பாடில் எல்லா நற்குணங்களும் வரும். இல்லை என்றால் என்ன ஆகும்னா, நம்ம வந்து இந்த முக்குணங்களுடைய ஆதிக்கத்தில் பாதிக்கப்படுவோம் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, அடுத்த ஸ்லோகம் படிக்கணும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கணும். மகர்ஷிய சப்த புருஷவ சத்வோஷர மனவஸ்ததோ மத்வோவோ மோனசோ ஜோதோ ஷயஷோம் ஷலோக இமோக பிரஜோக. 7 மகாரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களாக மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சரி, என்ன சொல்றாங்க, 7 சப்த ரிஷின்னு சொல்லுவோம் இல்ல, 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்கள், பிரஜாபதிஸ் சொல்லுவோம் இல்லையா, அவங்க. மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்கள் வாழும் எல்லா ஓகே மனதால் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. இதுல என்ன சொல்றாரு அவரு, பிரஜாபதிஸ் ஆனாலும் சரி, சப்த ரிஷிகள் ஆனாலும் சரி, மனுக்கள் ஆனாலும் சரி, எல்லாம் வந்து அதே மாதிரி பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும், இந்த உலகத்தில் எல்லா உயிரினங்களும் வந்து எங்கிருந்து தோன்றியது, அவரிடமிருந்து தான், அவர் தான் மூலம் அப்படின்னு சொல்றாரு. பிரஜாபதிஸோட வேலை என்ன, அவர்கள் வந்து இந்த உலகத்தில் உயிர்கள் எல்லாம் படைப்பது அவர்களுக்கு. நீங்க இந்த பாகவதம் படிக்கும்போது உங்களுக்கு இதை வந்து டீட்டெயிலா பார்ப்பீங்க. இந்த காலையில பாகவதம் எல்லாரும் அட்டென்ட் பண்றீங்களா கிளாஸஸ்? கண்டிப்பாக பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க. பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து புரிதல் வந்து ரொம்ப டீப்பா இருக்கும். அதை வந்து நீங்க ஒரு ஒரு மணி நேரம் வந்து நீங்க கண்டிப்பாக செலவு பண்ணணும் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ரஸ்க்கு. தமிழ்ல வந்து காலையில் 6 மணிக்கு, இங்கிலீஷ்ல வந்து காலையில் 8 மணிக்கு நாமனிஷ்டதாஸ் பிரபுஜி எடுக்கிறாரு. தமிழ்ல வந்து காலையில 6 மணிக்கு இவங்க எடுக்கிறாங்க, தரணேஸ்வரி மாதாஜி. 6:30 மணிக்கு, சாரி 6 மணிக்கு சைத்தன்ய சரிதாமிரதா இருக்கு, அது முடிஞ்ச உடனே தரணேஸ்வரி மாதாஜி எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் டீட்டெயில்டு விளக்கம் அப்படின்னா பாகவதத்துல தான் இருக்கு. ஸோ நீங்கள் இது 2 அட்டன் பண்ண முடியலன்னா கூட என்ன பண்ணணும்னா, பாகவதம் இந்த வேதா பேஸில் நீங்கள் வந்து இல்லாட்டி பாகவதம் புக், தமிழ் புக் வாங்கினீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு கேரக்டர் ஃபஸ்ட்டு ஸ்லோகத்துலேருந்து படிக்க ஆரம்பிங்க. அது படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய புரிதல் ரொம்ப டீப்பாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து அந்த புரிதல் வந்து கொஞ்சம் கேப்ஸ் இருக்கும். அதனால தான் வந்து பாகவதம் தான் நித்தியம் பாகவத சேவையா அப்படின்ட்டு. இப்போ வந்து காலையில் வந்து இந்த ஷார்ட் பாகவதம் கோர்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, 5:30லேருந்து 6 மணி வரைக்கும் எடுக்கிறோம் காலையில். இப்போ நானும் ஒரு டீச்சர், அந்த மாதிரி வந்து எல்லா டீச்சர்ஸும் வந்து
ஒரு ஸ்லோகம், ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ஸ்லோகம் தான், அரை மணி நேரம், 20 மினிட் தான், 5:30 மணிலேருந்து 5:50 வரைக்கும் காலையில் ஒரு ஸ்லோகம். இப்போ 2வது சாப்டர் தான் வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. நீங்க அது பார்த்து அதை நீங்க கேட்டு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய என்ன கிருஷ்ணர் இதுல என்ன பகவத்கீதையில என்ன சொல்றாரு, அதே மாதிரி பாகவதத்துல எப்படி நம்மளுடைய இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம் என்ன, எப்படி கிருஷ்ணருடைய விரிவாங்கங்கள் உண்டாயின, அதே மாதிரி தேவர்கள் எப்படி உண்டானார்கள், இதை பத்தி எல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலா புரியும். ஸோ நான் எல்லாரையும் கண்டிப்பாக இந்த பாகவதம் கோர்ஸ் அட்டன் பண்ண சொல்றேன். ஒன்றும் இல்லை, இந்த 1 hour கோர்ஸ் இல்லைன்னா நீங்கள் அட்லீஸ்ட் இந்த ஷார்ட் பாகவதம் கோர்ஸ்னு இருக்கு, தமிழ் நம்ம அப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம், 2வது சாப்டர் தான் வந்திருக்கோம். ஸோ அது நீங்கள் எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. அது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆக்டிவிட்டியாக வச்சுக்கோங்க. உங்களுடைய இந்த நாள் ஆரம்பிக்கும் போது ஷார்ட் பாகவதம் கோர்ஸ்லேருந்து நீங்கள் ஆரம்பிங்க. ஓகே, அப்போ உங்களுக்கு இதெல்லாம் புரியும், ரொம்ப டீட்டெயிலாக புரியும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே அவரோட கிருஷ்ணா. டெம்பிள் லிங்க் பிரபுஜி அதுக்கு அது லிங்க் பத்மா மாதாஜி அனுப்பிச்சு விட்டுறீங்களா, குரூப்ல போடுறீங்களா? நான் போஸ்ட் பண்ணிடுறேன் பிரபுஜி. தனியா 3 இது போட்டுங்க மெசேஜ். ஒன்று தமிழ் பாகவதம், அதே மாதிரி இங்கிலீஷ் பாகவதம், அதே மாதிரி தமிழ் ஷார்ட் பாகவதம், இது 3 தனியா வச்சு. ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இந்த லோகங்கள் வாழும் எல்லா உயிரினங்களும் எங்கிருந்து தோன்றியது? கிருஷ்ணர்லிருந்து, இல்லைன்னா கிருஷ்ணனுடைய பிரஜாபதி அவங்களிருந்து தான் தோன்றியது, பிரம்மாவிலிருந்து தோன்றியிருக்கிறது. ஸோ இது நமக்கு ரொம்ப டீட்டெயிலாக விளக்குறாங்க இது. ஸோ இங்கே பார்த்தீங்க இல்லையா, 7 சப்த ரிஷிகள் இருக்காங்க. கிருஷ்ணரே அனைத்தின் மூலம் இல்லையா. 14 மனுக்கள், 4 குமாரர்கள், 7 மகாரிஷிகள் இல்லையா. இதுதான் சப்த ரிஷி இல்லையா, மகாரிஷிகள். ஸோ 4 ரிஷிகள் முன்னாடி யாருன்னா 4 குமாரர்கள், 14 மனுக்கள். இவங்க எல்லாம் யாருன்னு தோன்றி? கிருஷ்ணர்கள் தான் அதோட எல்லாருடைய மூலமும். பல்வேறு லோகங்கள் வாழ் எல்லா உயிரினங்களும் அவர்களிலிருந்து தோன்றியவே. இவர்கள் அனைவரும் கிருஷ்ணரிடம் தோன்றுகிறார்கள் அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ மிக உயர்ந்த நபர்கள் கூட அவரிடம் இருந்து நேரடியாகவோ இல்லை அவரது தூய பக்தர்கள் இருந்தோ கேட்பதன் மூலமாக தான் கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்ள முடியும். ஸோ ஒருத்தருக்கு இந்த ஆன்மீகம் தெரிஞ்சுக்கணும்னா எப்படி நமக்கு தெரியும்னா, அவருடைய கிருஷ்ணர்கிட்ட நேரடியாகவோ இல்லை கிருஷ்ண பக்தர்கள் தான் முடியும். அதனால தான் இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்போ நம்ம ஏன் இந்த ஆன்மீகத்தில் வந்திருக்கோம்னா, நம்ம கிட்ட யாரோ ஒரு பக்தன் சொல்லியிருக்கான், ஒரு பக்தருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் நமக்கு நமக்கு அது வர தனியாக நம்ம மனது உணர்வு வந்திருக்கும். ஆனால் நம்மளை முழு ஈடுபாடு இதில் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தியிருந்தாங்கன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பக்தர் இருப்பார். ஒன்று டைரக்டாவோ இன்டைரக்டாவோ ஒரு பக்தருடைய மூலம் தான். இப்போ நம்ம பிரபுபாதர் புக் எடுத்து வாசிச்சுன்னு வச்சுக்கோ, அதுவும் பிரபுபாதர் வழியாக நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஸோ அது மாதிரி ஒரு பக்தருடைய கருணையினால தான் நம்ம பக்தியில் இல்லை ஆன்மீகத்தில் முன்னேறி இருக்க முடியும் நம்ம. ஓகே, 7வது ஸ்லோகம் படிக்கும். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யோ வேதி தத்வதஹ சோ விகல்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சயஹ. பொருள்: எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. எனது இத்தகு வைபவம் என்ன? அவருடைய ஆற்றல், ஐஸ்வர்யம், அவருடைய நிலை எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. ஸோ இதன் அர்த்தம் என்ன? எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தி எவன் உண்மையாக அறிகின்றானோ அப்படின்னா யாருக்கு இது உண்மையாக அறிய முடியும்? பக்தர்களுக்கு இல்லையா. களங்கமற்ற பக்தி தொண்டில் அனன்ய பக்தியில் ஈடுபடுபவர்களுக்கு மட்டும்தான் பகவானை பற்றி அவருடைய ஐஸ்வர்யத்தையும் வைபவத்தையும் பற்றி புரிஞ்சுக்க முடியும். மற்றவர்கள் ஸ்பெக்குலேட் தான் பண்ணுவாங்க. அது அப்படியா, அது இப்படியா, அது ஏன் இப்படி இருக்கும், அப்படி இருக்கும்,
ஏன்னா அவர்கள் வந்து அவர்களுடைய புத்திக்கு ஏற்பதான் அவர்கள் பகவானை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக பகவானுடைய வைபவங்கள் புரிஞ்சிருக்கவே முடியாது. இப்போ வந்து பார்த்தோம், நம்ம கோவர்தன மலை வந்து ஒரு சின்ன சுண்டு விரலால் வந்து அவர் இது பண்ணியிருந்தார், கேரி பண்ணியிருந்தார். இது நம்ம சொன்னா என்ன சொல்ற கதை அப்படின்னுவோம் இல்லையா? கதை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து வேற ஏதாச்சும் ஒரு தர்க்கத்துக்கு வருவாங்க, இல்லை ஏதாவது விதண்டாவாதத்தில் தான். ஆனால் பக்தனுக்கு அது புரியும். இப்போ வந்து நம்ம வந்து டைம் மற்றவங்க கிட்ட இந்த கடவுளை பற்றி புரியாதுன்ட்டு பேசி நமக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது, வேஸ்ட் ஆஃப் டைம் இல்லையா? அதனால்தான் இந்த களங்கமற்ற பக்தி தோணில் ஈடுபடுகிறேன் என்று அவனுக்கு இதை பத்தி புரியும். அதான் வந்து இங்க சொல்றாரு, இதில் சந்தேகம் இல்லை அப்படின்ட்டு பகவான் சொல்றாரு. இப்போ வந்து இப்போ நம்ம வந்து நம்ம மனதுக்குள்ள வந்து இந்த டவுட் இருக்கலாம். ஸோ மற்றவர்கள்லாம் சொல்றாங்க இந்த மாதிரி வந்து சுண்டு விரல்ல சின்ன பையனா இருக்கிற கிருஷ்ணன் எப்படி அது சும்மா கதையா இருக்கலாமான்ட்டு. இப்போ இன்னைக்கு நம்ம வந்து மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கும் கதை மாதிரி தோன்றுது. ஆனா வந்து அது நடந்ததுனால தான் இத்தனை கோடி வருஷங்களுக்கு அப்புறமும் வந்து மக்கள் அதை பத்தி பேசுறாங்க. இல்லாட்டி அது கதைன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அப்போ வந்து இப்போ நம்ம வந்து இதெல்லாம் பார்க்குறோம், ஏரோப்ளைன்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இன்னொரு 500 வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஏரோப்ளைன் வந்து கண்டுபிடிச்சது இந்த மாதிரின்னா அவங்க யார் நம்புவாங்களே? அது தனியாக உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. ஸோ நம்ம அந்த காலகட்டத்தில் இல்லாததுனால நம்ம வந்து அது தவறு அப்படின்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக கிடையாது இல்லையா? ஸோ இதுதான் நம்ம வந்து இந்த கேள்வி ஞானம், தட் இஸ் பரம்பரை வழியாக யாரு சொல்றது யாரு அப்படின்னு தெரிஞ்சு அந்த பரம்பரை வழியாக நம்ம கேட்கும்போது இதெல்லாம் வந்து உண்மையானது அப்படின்ட்டு நமக்கு புரியும். இதே நம்ம வந்து இந்த ஸ்பெக்குலேட்டர்ஸ் இல்லை வந்து இந்த பிலாசபர்ஸ் கிட்ட பேசினா அவங்க தர்க்கம் தான் பண்ணுவாங்க, தர்க்கவாதிகள் அவர்கள். அவர்கள்கிட்ட பேசினா நம்ம மனதில் வந்து மேலும் மேலும் டவுட்ஸ் தான் அவங்க கொடுப்பாங்க, தவிர அவங்களுக்கு சொல்யூஷன் தர முடியாது. இன்றைய உலகத்தின் நிலைமையும் அதுதான். நம்ம வாட்ஸ்அப் எடுத்து நமக்கு மெசேஜ் வரும், அந்த மெசேஜ் எவ்வளவு உண்மை எது போய் நமக்கு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு வந்து இந்த என்ன இந்த டிஸ்டார்ட் பண்றது இல்லையா, உண்மைக்கு புறம்பான செய்திகள் வந்து நிறைய வருகிறது. மக்களுடைய மனதினை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு நிறைய செய்திகள் வருது, மக்களுடைய மனதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு செய்திகள் வருகிறது. அதெல்லாம் நம்ம ஏன்னா அதனாலதான் சொல்றது பரம்பரை வழியாக, தட் இஸ் உண்மையான சோர்ஸ் யாரு, அந்த சோர்ஸ்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது இல்லாம நம்ம பல விதமான சோர்ஸ்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முற்பட்டோம்னா அது நம்மளுடைய அறிவின்மை தான் இல்லையா? அது நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் பகவானை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா என்ன தேவை? களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றவர்கிட்ட இருந்து இது அவர்களுக்கு இதுல எந்த சந்தேகமும் வர்றதில்லை. ஆனால் இந்த பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கோ இல்லை பகவானின் மேல் அவர்களுக்கு வந்து பொறாமை இருக்கிறவர்கள்கிட்ட போய் அவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க? அவர்களுக்கு கண்டிப்பாக சந்தேகமும் இதுதான் அவர்களுக்கு இருக்கும். ஸோ பகவானின் வைபவங்களை உண்மையாக அறியும் பொழுது அவருடன் சரணடைவது தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா அவருக்கெல்லாம் இந்த முக்காலமும் தெரியும், எல்லா காரணத்துக்கும் காரணமும் அவர் தான், ஜன்மாதி அஸ்ய இல்லையா? அதுதான் சொன்னாங்க. ஸோ அதுல வந்து கிருஷ்ணருக்கு நாம் அதை புரிந்து கொண்டால் அவர் நாம் சரணடைவோம் அப்படின்ட்டு சொல்றோம். ஸோ 16 அர்ஜுனனின் கேள்விக்கான தூண்டுதல். ஓகே, ஸோ 8 நம்ம 16 வரும்போது டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓகே, 8வது படிக்கிறது. அஹம் சர்வஸ்ய பிரபுவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதாபாவ சமன்விதாக. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடம் இருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. இது வந்து நம்ம ஆரம்பிக்கிறது, நம்ம சதுர் ஸ்லோகின்னு சொல்றோம் இல்லையா? அந்த பகவத்கீதையின் சாரம் இப்போ நம்ம 4 ஸ்லோகத்தில் தெரிஞ்சுக்க போறோம். என்ன நம்ம வந்து இந்த ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எது செஞ்சாலும் நம்ம என்ன, நம்ம ஒருத்தரை வழிபடணும் அப்படின்னு சொல்லும்போது எதற்காக வழிபடணும்? இல்லை ஒரு ரீசன் வேணும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து ஒருத்தரை போய் பார்க்க போறோம், இல்லை ஒருத்தரை பற்றி நம்ம அவருடைய என்ன சொல்றது ஒரு அவருடன் ஈடுபாடு இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்? நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லையா? ரிலேஷன்ஷிப்னா என்ன? அவருடன் ஒரு உறவு கொள்ள வேண்டும் இல்லையா?
ஸோ அப்படி உறவு கொள்ளணும்னா என்ன, அவரை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கும் நல்லா. ஸோ ஒரு நல்ல ஐஸ்வர்யமா இருக்கிறவர், இல்லை நல்ல உயர்ந்த ஒரு நிலையில் உள்ளவர்கள், நம்மளை விட நிறைய நம்மளை விட ஹையர் இல்லையா, உயர்ந்தவர்கள், அந்த மாதிரி இருக்கிறவர்களை பற்றி தெரியும் போது நம்ம அவருடன் வந்து ஒரு உறவினை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு தோணும். ஸோ அதே மாதிரி இன்னொரு இது சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மேரேஜ் ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ஒருத்தர் வந்து அந்த ஃபேமிலியை நம்ம வந்து ஒரு மேரேஜ் அலையன்ஸ் பார்க்கும்போது என்ன ஃபர்ஸ்ட் என்ன பார்ப்போம், அந்த ஃபேமிலியை பற்றி, இந்த பையனை பற்றி எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க பார்ப்போம் இல்லையா. அந்த மாதிரி இந்த சுச்சுவேஷன்ல என்ன, நம்ம வந்து ஆன்மீகத்தில் நம்ம கிருஷ்ணரை சென்று அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்போம். ஓகே கிருஷ்ணர் யாருன்னு நமக்கு தெரியணும் இல்லையா. கிருஷ்ணரை பற்றி அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் நமக்கு தெரிஞ்சாதான் ஓகே அவரை நம்ம சென்று அடையிறதுக்கும் அவருடைய ஒரு மனதில் ஒரு ரீசன் வரும். அதுதான் இந்த 8வது ஸ்லோகத்திலிருந்து நமக்கு தெரிகிறது. என்ன சொல்றாரு, ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்துக்கும் மூலம் நான். கிருஷ்ணர் சொல்றாரு, அத்தாரிட்டேட்டிவா சொல்றாரு, இந்த எல்லா உலகங்களும் ஜட உலகமானாலும் சரி, ஆன்மீக உலகமானாலும் சரி, அதற்கு மூலம் நான், என்னிடம் தான் தோன்றி இருக்கின்றன. ஓகே, இது நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். ஏன் இந்த உயர்ந்த சாதுக்கள், அது உயர்ந்த ஆத்மாக்கள் என்னை வந்து அணுகுகிறார்கள்னா, நான் தான் இதெல்லாம் கிரியேட் பண்ண. ஐ எம் த கிரியேட்டர், ஐ எம் த காஸ் ஆஃப் ஆல் காசஸ் இல்லையா. அது உலகங்கள் எல்லாம் என்கிட்ட, ஆன்மீக உலகமானாலும் சரி, இல்லை ஜட உலகமானாலும் சரி, எல்லாத்துக்கும் மூலம் நான் தான். எல்லாம் என்னிடமிருந்து தான் தோன்றி இருக்கின்றன அப்படின்ட்டு எல்லாம் இந்த எல்லா உயிர்வாழிகளும் என்னிடம் தோன்றி இருக்கின்றன. இதை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எப்படி என்ன அடைய பார்ப்பார்கள் இல்லையா. பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். அதனாலதான்ப்பா என்ன எல்லாரும் வழிபடுகின்றார்கள். இல்லை சும்மா கிடையாது. இந்த அறிவுள்ள ஞானிகள், இந்த உயர்ந்த ஆத்மாக்கள் என்னை வழிபடணும்னா ஒரு ரீசன் இல்லையா. அது என்ன ரீசன்னா, இதுதான், நான் தான் எல்லாவற்றுக்கும் மூலம் என்று அவர்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு இந்த 8வது ஸ்லோகத்துக்கு தெரியுது. அகம் சர்வஸ்ய பிரபோவா. ஓகே, இதுல இந்த ஸ்லோகம் அடுத்தது பாருங்க. ஏன்னா இதுதான் வந்து நமக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இல்லையா. அது வந்து இந்த 8வது ஸ்லோகம் சொல்கிறது. கிருஷ்ணருடைய ஐஸ்வர்யங்கள் பௌதீகம் மற்றும் ஆன்மீக உலகத்தின் மூலம் அறிவதால் என்ன பயன், ஒருவர் உய பக்தராகலாம் அப்படின்ட்டு தெரிகிறது. ஸோ ஆன்மீக காட்சிகள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளுடைய உபநிஷதுகள்லேருந்தும் நம்மளுடைய இதிகாசங்கள்லேருந்து நமக்கு அதை பற்றி தெரிகின்றது இல்லையா. கிருஷ்ணனுடைய லீலைகள் இதெல்லாம் நமக்கு தெரிகிறது. அவருடைய ஆற்றலை பற்றியெல்லாம் இங்கே உபநிஷத்திலிருந்தும் நம்மளுடைய இந்த வேதங்கள்லிருந்தும் எல்லாம் நமக்கு, பாகவதத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் எல்லாம் நமக்கு இதை பற்றி தெரிகின்றன. ஸோ அது எப்படி நமக்கு கிடைக்கும், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலம் வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள வேண்டும். பகவத்கீதை மீதான அங்கீகாரமற்ற விளக்கு உரைகளை நாம் கருத்துக்களையும் நம்ம வந்து தவிர்க்க வேண்டும். இல்லை நம்மளை கன்ஃபியூஸ் படுத்திட்டு வரலாம். ஸோ உறுதியுடன் திடமாகவும் கிருஷ்ண உணர்வில் முன்னேற வேண்டும். ஸோ அதுதான் இது இல்லையா. ஸ்திரதீர் அப்படின்னு முனி பார்த்தோம். யாரு, மனதனை ரொம்ப ஸ்திரமாக ஃபோக்கஸ்டா இருக்கிற முனிவர்கள் மாதிரி இருக்கிற நிலையில் நாம் இருக்க வேண்டும் பார்த்துட்டு போனோம். ஓகே, 10.9 படிக்கணும். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தஷ்ச மாநித்யன் துஷ்யந்தி ச ரமந்தி ச. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது சம்பந்தம், நமக்கும் கடவுளுக்கும் என்ன, ஃபர்ஸ்ட் சம்பந்தம். ஓகே,
அதான் சொன்னோம் இல்லையா, ஒரு மேரேஜ் அலையன்ஸ் பார்க்கும் முதல்ல சம்பந்தம் பேச போகணும்னா என்ன நமக்கு அவங்க என்ன தொடர்பு, நம்ம என்ன எதனால வந்து தொடர்பு வச்சுக்கணும் அப்படின்னு தெரியுதுன்னா ஃபர்ஸ்ட் சம்பந்தம். 10.8ல சம்பந்தம். இப்போ நம்ம 10.9ல வந்து என்ன பார்க்க போறோம் நம்ம, அது ப்ராசஸ். ஓகே, தட் இஸ் எப்படி வந்து நம்ம இறைவனை சென்றடைய முடியும் என்பது. அதுக்கு என்ன சொல்றாரு கிருஷ்ணர், எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. தூய பக்தர்கள் அவருடைய சிந்தனை எல்லாம் என்ன எப்படி இருக்கிறது, கிருஷ்ணரில் மூழ்கி உள்ள அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஸோ கிருஷ்ணரை அடைய வேண்டும் என்றால் என்ன செய்யணும், சிந்தனை வந்து கிருஷ்ணரில் மூழ்கி இருக்க வேண்டும், அவர்களோட வாழ்க்கை எனது தொண்டிற்காக. ஸோ கிருஷ்ண தொண்டில் ஈடுபட வேண்டும், பக்தி உணர்வில் ஈடுபட வேண்டும். மேலும் என்னை பற்றி தங்களுடன் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறது. எப்பவும் வந்து இவர்கள் கிருஷ்ண கதை தான் பேசுகின்றனர், சாது சங்கத்தில் இருக்கிறார்கள். ஸோ சுருக்கமாக சொல்ல போனா இவர்கள் எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில், கிருஷ்ண சிந்தனையில், கிருஷ்ணருக்கு வேண்டிய செயல்களை செய்து கொண்டு சாது சங்கத்தில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் வந்து எந்த விதமான பௌதிகத்திலும் ஈடுபடுவதில்லை அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ கிருஷ்ணர் அடையணும்னா என்ன, பக்தி தொண்டு அப்படின்ட்டு நம்ம இந்த 10.9ல இருந்து பார்க்கிறோம் நம்ம. ஓகே, அதான் இங்க சொல்றாரு. கிருஷ்ணர் தூய பக்தர் எப்படி வணங்குகின்றார், இதயபூர்வமாக மனதினை முழுமையாக கிருஷ்ணரில் ஈடுபடுத்தி அவர்களுடைய வாழ்வினை கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து கிருஷ்ணரை பற்றி கேட்டல் மற்றும் விவாதத்தில் ஈடுபட்டு கிருஷ்ணரின் மகிமைகளை பேசும் பொழுது என்ன நடக்குது பாருங்க, திருப்தி அடைந்து துஷ்யந்தி மற்றும் தெய்வீக ஆனந்தத்தை அனுபவிக்கின்றார்கள். இதெல்லாம் இது தூய பக்தனுக்கு உடைய அறிகுறிகள். ஸோ பக்தி தொண்டில் நம்ம முன்னேற வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது என்ன, இதெல்லாம் தான் ப்ராசஸ். எப்படி நம்ம வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை, அந்த சம்பந்தத்தை நம்ம வந்து ஏற்படுத்த முடியும்னா இந்த ப்ராசஸ், இதுதான் நமக்கு ப்ராசஸ் அப்படின்ட்டு இதுல இருந்து நமக்கு தெரிகிறது. கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெற்ற ஆத்மாக்கள் இளைஞன் பெண்ணுடைய சங்கத்தில் ஆனந்தம் அடைவதைப் போல திவ்யமான இலக்கியங்களை கேட்பதில் இடையறாத ஆனந்தத்தை அடைகிறான். ஸோ அவர்கள் அந்த வாழ்க்கையை இனிமையாக வந்து வாழ வேண்டும். எப்படி வாழ்கின்றார்கள், ஒருவருக்கு ஒருவர் வந்து சந்தோஷமா இருக்கிற நேரம் எப்படி சந்தோஷப்படுகிறார்கள் பக்தர்கள்னா, கிருஷ்ணரை பற்றி எப்பொழுதும் கேட்டு அவருக்கு வேண்டிய இந்த தூய பக்தி தொண்டில் ஈடுபடும் போது அவர்கள் அந்த சாது சங்கத்தில் இருக்கும் பொழுது ஒரு பக்தன் வந்து மனதில் வந்து அவன் அந்த ஹாப்பினஸ் சொல்றான் இல்லையா, ஆனந்தம், நித்திய ஆனந்தத்தில் அவன் ஈடுபடுகிறது அவன் மனதில். ஓகே, இது நம்ம பார்க்கிறோம். ஸோ 10.11 இதில் நம்ம என்ன பண்றோம்னா, என்ன பார்க்க போறோம்னா, தூய பக்தனுக்கு கிருஷ்ணர் அளிக்கப்படும் விசேஷ கருணை, அன்பு பரிமாற்றம், பிரயோஜனம். இதனால நம்ம என்ன பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தா, தூய பக்தனுக்கு கிருஷ்ணர் அளிக்கப்படும் விசேஷ கருணை என்ன, அன்பு பரிமாற்றம் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இது ரெண்டும் பார்த்துட்டு இன்னைக்கு முடிச்சிடலாம். ஓகே, ஸோ 10th இது படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, படிக்கவா பிரபுஜி? படிங்க பிரபு. தேசம் சததா யுக்தானாம் பஜந்தாம் கீர்த்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. எனது அன்பு தொண்டில் இடையிறாது ஈடுபவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு அவரு, தேசாம் சதய யுக்தானாம், எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். அவர் சொல்றாரு, என்னை வந்து என்னில் ஈடுபட என்னில் இழைப்பதற்கு விரும்பினால், அவர் அந்த அன்பு தொண்டு செய்ய விரும்பினால் அவர்களுக்கு என்னை வந்து அடையறதுக்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். ஸோ கிருஷ்ணர் மேல இந்த பக்தி, அவர் வந்து பக்தி ஏற்பட்டால் கிருஷ்ணர் என்ன அவரை வந்து அவருடன் அழைத்து அவருடன் வந்து ஈடுபடுவதற்கு அவரே வழிவகுக்கின்றார். எப்படி கிருஷ்ணரை பற்றி கேட்கறதுக்கு அவன் ஆர்வம் வருகிறது. அவனுக்கு வந்து சாது சங்கத்திலிருந்து கிருஷ்ணரை பற்றி எப்பவும் பேசி அவர் கிருஷ்ணரைய வந்து மனதில் நிறையறதுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது.
அப்படி இருக்கும்போது பக்தி தொண்டில் அவர் வந்து இடையறாது ஈடுபட்டிருக்கிறார். அதுதான் இங்க சொல்ற சதத யுக்தானாம். அன்பு தொண்டு செய்வது இடையறாது ஈடுபட்டு அன்பான பரவசத்தில் அப்படி இருக்கும். பிரீத்தி பூர்வகம், அன்பான பரவசம், பிரீத்தி பூர்வகம் பக்தி தொண்டு செய்வது பச்சதாம். ஸோ இவர்கள் பகவான் தேவையான அறிவை அவரே வழங்குகின்றார் அப்படி. ஸோ கிருஷ்ண உணர்வில் ஈடுபடும் ஒவ்வொரு நேர்மையான பக்தர் அறிவற்றவர்களாக இருக்க முடியாது. ஒரே தகுதி என்னவென்றால் முழு கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டு செய்வது. சொல்லும்போது பாருங்க, அவர்களுக்கு வந்து அந்த ஹாப்பினஸ் இருக்கு. அவர்களோட வாழ்க்கையினை வந்து கிருஷ்ண உணர்விலே வந்து அவர்கள் அர்ப்பணித்து கிருஷ்ணருக்காகவே கிருஷ்ணரை பிரீதிப்படுத்தும் செயல்களே செய்கிறார்கள். அப்பொழுது அவர்களும் பிரீதிப்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம அதுல இருந்து பார்க்கிறோம். 11 படிங்க. हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्णा। तेषां येवानुगं पार्थम् अहम् अज्ञानजं तमः नाशयाम्यात्मभावस्तो ஞானதீபேன பாஸ்வதா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானமேனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண. என்ன அப்ப இந்த ஸ்லோகத்தில் என்ன நமக்கு சொல்றார் கிருஷ்ணன்? அவர்களிடம், யாருன்னா பக்தர், விசேஷ கருணையை காட்டுவதற்காக, பக்தர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் எப்படி பரமாத்மாவாக, இல்லையா, நமக்கு எல்லாம் தெரியும், பரமாத்மாவாக ஒவ்வொரு உயிரினங்களுக்குள்ளும் கிருஷ்ணர் வசிக்கின்றார். ஜீவாத்மாக்களுடன், ஜீவாத்மா தனியாக வந்து இந்த பிரபஞ்சத்தில் தோன்றவில்லை. அவங்களுக்கு கூட யார் இருக்கா? பரமாத்மா இருக்கார் கைடு பண்றதுக்கு. அவர்களிடம் விசேஷ கருணை காட்டுவது அவர்களது இதயத்தினுள்ளும் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீயினால் அழிக்கின்றேன். ஸோ என்ன பண்றாரு அவரு? கிருஷ்ணன் சொல்றாரு, நான் வந்து எல்லாருடைய மனதில் இருக்கிற இருளை நீக்கி அவர்களுக்கு ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் வந்து அவர்களுக்கு அறியாமை என்ற இருளை நீக்குகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த பரமாத்மா வந்து பரமாத்மா என்ன செய்யறது? அவர் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களுக்கும் நேர் வழியை காட்டுகிறது, இல்லையா? ஆனால் இந்த நிலை வந்து எப்படி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மாயாவதி இருக்காங்க, இல்லை கடவுளை வந்து நம்பாதவர்கள் இருக்காங்க, இல்லை ஏத்திஸ்ட். இவர்கள்ட்ட போய் நம்ம வந்து கடவுளை பற்றி பேசி இந்த மாதிரி பரமாத்மா வந்து இருந்து நமக்கு இந்த வழிகாட்டுறார்கள் அப்படின்லாம் சொன்னா அவர்கள் வந்து அதை நம்பாம இருக்காங்க. அதே மாதிரி மாயாவதிஸ் நம்ம என்ன சொல்றோம்? அவங்க வந்து அருவவாதிகள். அந்த மாதிரி பகவானுக்கு ரூபம் இல்லை அப்படின்றாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரே சக்தி, அட்லீஸ்ட் மாயாவதி கடவுள் சக்தி அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து இந்த பிரம்மன் ரியலைசேஷன்ல போறாங்க. இவங்க இருந்தாலும் அப்படி சக்தின்னு நினைக்கும் போது என்ன, அவர்கள் மனதில் மீண்டும் வீழ்ச்சி அடையிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது ஆனால் வந்து ஏத்திஸ்ட் இல்லை, கடவுளை பற்றி ஞானம் ஒன்றுமே இல்லாதவர்கள், இந்த உடம்பு தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த இதுல இருக்காங்க இல்லையா, இதுல பௌதிகத்தில் ஈடுபடுறவங்க இருக்காங்க இல்லையா, அவர்கள் என்ன இருளில் தான் இருக்காங்க. அவர்களுக்கு வந்து ஞானமே இல்லாமல் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு வந்து கடவுளின் கருணையால், ஒரு டிவோட்டியோட கருணையால் அவர்கள் வந்து ஆன்மீகத்தில் அவர்கள் கால் எடுத்து வைத்து ஆன்மீகத்தினால் ஞானம் பெற்றால் அவர்கள் வந்து பகவான் சொல்றார் இல்லையா, தட் இஸ் சுடர்விடும் தீபத்தினால். எல்லாருடைய மனதிலும் வந்து யார் இருக்கா? இவர் இருக்காரு, பரமாத்மா இருக்காரு. ஸோ பரமாத்மா வந்து அவர்களுக்கு வழிகாட்டுவார். அவர்கள் மனதிற்கு இருளை நீக்கி அவர்களுக்கு ஞானத்தை புகட்டுவார் அப்படின்னு. அதுதான் கிருஷ்ணர் வந்து இதுலயும் சொல்றாரு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த 4 ஸ்லோகத்துல நமக்கு என்ன தெரிஞ்சது? தட் இஸ் கிருஷ்ணருடைய ஐஸ்வர்யத்தை பத்தி நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி அவரை அடையணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி அவர் அடைந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பிரயோஜனம். ஸோ என்ன பிரயோஜனம்? தட் இஸ் நம்மளுடைய மனதில் இருக்கிற அறியாமை என்ற இருளை நீக்கி நமக்கு ஞானம் என்னும் சுடர்விடும் ஞானம் என்னும் சுடர் நம்ம மனது நம்மள் வளரும். இப்போ ஞானம் நமக்கு வளரும் போது அறியாமை நீங்கி நம்ம வந்து கிருஷ்ணரை சென்றடையக்கூடிய நிலை நமக்கு ஏற்படும்.
அப்படின்ட்டு. அப்படி செய்யும்போது என்ன, கிருஷ்ணரை நாம் சென்றடையலாம். கிருஷ்ணன் திருநாட்டுக்கு சென்றடையும் போது என்ன ஆகுது, கிருஷ்ணர் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் சொல்றோம் இல்லையா, அந்த கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷனை நாம் அடையலாம். இல்லாட்டி என்ன ஆகும், இந்த பௌதிக உலகத்திலேயே துர்காலயத்திலே பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு அந்த சுழற்சியிலேயே ஈடுபட்டு நம்ம இருப்போம். ஓகே, ஸோ இதுதான் பகவத்கீதையுடைய சாராம்சம். இந்த 4 ஸ்லோகத்துல சொல்லியாச்சு. இதுதான் பகவத்கீதையுடைய சாராம்சமே இல்லையா. பக்தி தொண்டு, தட் இஸ் நம்ம ஞானமா இருக்கட்டும் கர்மமா இருக்கட்டும், அது மட்டும் செய்தால் போதாது நமக்கு. நம்ம வந்து பக்தியில் ஈடுபட்டால் அந்த நம்ம இறைவனை சென்றடைய முடியும். பக்தி எப்படி இருக்க வேண்டும், தூய பக்தி, அனன்ய பக்தியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது கடவுளின் கருணை நமக்கு இருக்கும் பொழுது நாம் அவரை சென்றடையலாம் அப்படின்ட்டு சொல்றது தான் பகவத்கீதை சாராம்சம் தர. ஓகே, ஸோ நாளைக்கு அடுத்த செஷன் ஆரம்பிக்கும் போது சின்ன கதையோட ஆரம்பிக்கிறோம். இந்த சாராம்சத்தை பகவத்கீதை எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத வச்சுட்டு ஒரு சின்ன ஒரு கதையை வச்சு நம்ம அடுத்த செஷன் ஆரம்பிக்கலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம இதோட ஸ்டாப் பண்ணலாம். ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் இருக்கா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி, அந்த 10.6 ஸ்லோகால பிரம்மா கிட்ட இருந்து சப்த ரிஷிகள், அதுக்கப்புறம் 14 மனுக்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதுக்கப்புறம் பொருளுரையில வந்து ருத்ரரும், பிறகு ருத்ரரும், அதன் பின்னர் 7 முனிவர்களும் வந்தனர் போட்டிருக்காங்க. இதுல ருத்ரர் அப்படிங்கிறது வந்து சிவபெருமானாங்க பிரபுஜி? ஆமா மாதாஜி. தட் இஸ் இந்த சிவபெருமானுக்கு வந்து டிஃப்ரெண்ட் என்ன சொல்றது, அவரும் வந்து டிஃப்ரெண்ட் நிலையில தோன்றியிருக்காரு. பல வித தோன்றியது. ருத்ரர் என்ற நிலையில தோன்றுறது அந்த பிரம்மால இருந்து தோன்றியிருக்காரு. ருத்ரர் அப்படிங்கிறது என்னங்க பிரபுஜி? அது என்ன பண்ணுவாரு? ருத்ரனுடைய பாவம் எப்படி அப்படின்னு சொன்னா, தட் இஸ் இந்த கோபம், இந்த பாவம், இந்த அடிக்கிற பாவம் அவருக்கு. ஓகே ஓகே ஓகே, அழிக்கிற பாவம் தான் ருத்ரர். அதனாலதான் வந்து நான் என்ன குணாவதார் அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணருக்கு. இப்போ இதை வந்து எதுதான் சொல்றேன், நீங்க வந்து இந்த பாகவதம் நீங்க அட்டென்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா இந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரும். ருத்ரர், சம்பு, இந்த மாதிரி நமக்கு சிவபெருமானுடைய அந்த ஆற்றலுக்கு வந்து டிஃப்ரெண்ட் இது இருக்கு, பொசிஷன்ஸ் இருக்கு. ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம இந்த பகவத்கீதை படிக்கும்போது பாகவதி சேர்ந்து நம்ம படிக்கும்போது நமக்கு இந்த இதனுடைய புரிதல் ஜாஸ்தியாகும். ஸோ வேணா இதை பத்தி கூட நம்ம அடுத்த செஷன்ல நான் டச் அப் ஆன் ஒரு பிரீஃப் ஐடியா கொடுக்குறேன் நான். ஓகே மாதாஜி? பிரபுஜி, இப்போ வந்து குணாவதார் அப்படின்னா அப்ப வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து தானே வந்திருக்கணும், ஏன் பிரம்மா கிட்ட இருந்து வர்றாரு? அந்த டிஃபரன்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன், கிளியரா சொல்றேன். ஓகே, அது வந்து உங்களுக்கு அந்த இது சீக்வன்ஸ் சொல்லணும். நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் செஷன்ல ருத்ர எப்படி வந்து உங்களுக்கு தெரியும். பிரம்மாவுடைய அந்த இந்த இதுல பிரம்மால இருந்து தோன்றிருக்க ருத்ரர். ஸோ அவருடைய இது என்ன, இப்போ சிவபெருமான் தவிர இப்போ பிரம்மா உட்பட எல்லாமே வந்து முக்குணங்களால் கட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ருத்ரர் அப்படிங்கிறது வந்து குணாவதார். ஓகே, அவர் ஏன் பிரம்மா கிட்ட இருந்து வரணும் தான் ஒரு டவுட். அவர் வந்து எந்த குணத்துக்குமே இல்ல. அவரும் அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கு. பிரம்மா வந்து கோவப்படுவாரு. அந்த கோவம் அந்த இதுல இருந்து தோற்றம் வரும்போது ருத்ரரை வர ஒரு தோற்றம் வருகிறது. அப்போ ஒன்று பண்றேன், நான் உங்களுக்கு வந்து இதோட டீட்டெயிலா வந்து இந்த ஆஸ்பெக்ட் மட்டும் நான் அடுத்த செஷன்ல உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றேன். ஓகே ஓகே பிரபுஜி. ஏன்னா உங்களுக்கு அந்த சீக்வென்ஸ் வச்சு சொன்னாதான் வந்து டீட்டெயில், அது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நம்ம அடுத்த செஷன்ல அதை வச்சு ஸ்டார்ட் பண்றேன். சிவபெருமானுடைய அந்த பொசிஷன், ஓகே, ருத்ரர், அதே மாதிரி சம்பு, அதே மாதிரி சிவபெருமானுடைய அந்த இது எல்லாம் வச்சு நான் உங்களுக்கு அதை டீட்டெயில் சொல்றேன். நான் இப்போ நம்ம ஆரம்பிச்சோம்னா கொஞ்சம் டைம் ஆகும் தான். ஓகே பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ, ஹரே கிருஷ்ணா. அதான் சொன்னீங்களே, இப்போ நீங்கள் பர்பட் படிச்சதுனால
உங்களுக்கு வந்து அந்த கேள்வி வந்திருக்கு. அதே தான் சொல்கிறேன் நான், கண்டிப்பாக இந்த பர்பட்ஸ் படிங்க. அட்லீஸ்ட் இந்த இன்னைக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, சதுர்ஸ்லோகி இருக்கு இல்லையா, பர்பட் படிக்க நீங்கள் பர்பட் படிச்சுட்டு எல்லாரும் வாங்க. அப்போ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டவுட்ஸ் வரணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே வேற குருஜி. ஏதாச்சும் டவுட்ஸ்? ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம என்ன பண்ணலாம்னா, நெக்ஸ்ட் செஷன்ல நம்ம இந்த நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன இந்த இதை பற்றி விளக்குகின்றேன். அதுக்கப்புறம் வந்து சின்ன ஒரு ஸ்டோரி வச்சு நம்ம ஆரம்பிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு இதோட செஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णववृंद की जय. श्रीला प्रभुपाद की जय. नामाचार्य हरिदास की जय. भगवद गीता भागवत गंध की जय. All glories to the assembled devotees. Hare Hare Krishna.